நானுங்கிற மக்களுக்காக போராட போகிற போராளி அப்பா நான். சந்திப்போம். மேதகு. உங்கள் BS வேல்யூ ஆப்பை டவுன்லோட் செய்து மேதகு திரைப்படத்தை பேப்பர் வியூ முறையில் காண தவறாதீர்கள். உங்கள் குழந்தைக்கு கான்ஃபிடென்ட் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல, இல்லை கான்ஃபிடென்ட் எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கீங்களா? ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் என்னென்ன பண்ணி உங்கள் குழந்தைக்கு கான்ஃபிடென்ட் பில்ட் பண்ணுங்கிறத இன்றைக்கி ஷோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். பிளாக் ஷிப்கோ அன்பு நேயர்களுக்கு வணக்கம். வெல்கம் டு டக்குனு டிப்ஸ். திஸ் இஸ் மீ ராஜ். எல்லா பேரண்ட்ஸும் என்ன நினைப்போம்னா, நம்ம குழந்தை வந்து ஹாப்பியாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய மென்டாலிட்டியில் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்க குழந்தைகள் அப்படி இல்லை. ஏன்னு கேட்டோம்னா, பேரண்ட்ஸ் ஆகிய சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒர்க்கில் வந்து பிஸியாக இருக்குங்காட்டி அவங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அதுங்காட்டி குழந்தைகள் வந்து அலோனாக ஃபீல் பண்ணுறங்காட்டி அவங்களுக்கான அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கிறதில்ல. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் எப்படி பில்ட் பண்ணுறது தான் நான் ஷோவில் டிப்ஸாக சொல்ல போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவாய்ட் கண்ட்ரோலிங் டாஸ்க் அண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எப்பவுமே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அதை வந்து அவங்களா பண்ண விடணும். நாம் போய் அங்கே கண்ட்ரோல் பண்ணிட்டு இல்லை நான் கொஞ்சம் பண்ணித்தரேன் அப்படின்னு ஹெல்ப் பண்ணக்கூடாது. அவங்கள செய்ய விட்டு நீங்கள் பார்த்து அவங்கள எதெல்லாம் கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால், யாராவது அவங்ககிட்ட வந்து உங்கள் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நீங்கள் போய்ட்டு இல்லைங்க அவங்க பேர் இது அப்படின்னு சொல்லாமல் அவங்களே சொல்லுவீங்க என் பேர் வந்து இது அப்படின்னு. அவங்களா சொல்லும்போது தான் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோலும் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, டீச் ரேதர் தென் கிரிட்டிசைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஏதோ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கீங்க, அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அதை அவங்க ஃப்ளோவில் அப்படியே பண்ண விட்டு வேலை வாங்குங்க. அவங்க ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ இடத்துல ஸ்டக் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்பா இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு ஞாபகம் இருக்கா உனக்கு, இல்லை அம்மா என்ன பண்ணாங்க உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்குள்ளார வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நீங்கள் அப்படி பண்ணாமல் அவங்கள போட்டு அங்கே திட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதோ டாஸ்க் சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு பசில் கொடுத்துருங்க. அந்த பசிலை வந்து அவங்களுக்கு கொடுத்து அது ஃபுல்லாக அவங்களை ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள். அவங்க அப்படி ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ரிவார்ட் கொடுத்துட்டு நீ வந்து கரெக்டாக பண்ண அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தோம்னா, டீச் தெம் திங்க் பாசிட்டிவ்லி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தை வந்து எங்கேயாவது வந்து உடஞ்சி போய் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிருக்காங்கிற பட்சத்துக்கு நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சதுக்கு நீங்கள் அவங்க போய் அவங்க தோலை தட்டி கொடுத்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும், ஒரு மாதிரி திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவிட்டி வந்துடும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, வாரமாயிரம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியோட அப்பா சொல்லியிருந்திருப்பார், உன்னோட கோவத்தை எல்லாத்தையும் நீ ஒரு பாசிட்டிவாக மாற்றி காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தான் ஒரு சூப்பர் டேட் அண்ட் மம்மா மாறிடுவீங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தோம்னா, லீட் பை எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாகவே குழந்தைகிட்ட உன்னோட ஃபேவரட் யாருன்னு கேட்டால் என்னோட அப்பா தான் என்னோட ஃபேவரட், எங்கள் அம்மா தான் என் ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவங்க முன்னாடி எப்பவுமே அவங்களோட ஃபேவரட் அண்ட் தென் சூப்பர் எக்ஸாம்பிளாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்குள்ளார ஏதாவது சண்டை இருக்குங்கிற பட்சத்துக்கு அதை அவங்க முன்னாடி நீங்கள் சண்டை போடாமல், அவங்க தூங்கினதுக்கப்புறம் அவங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க. அவங்க முன்னாடி நீங்கள் ஒரு சூப்பர் மம்மன் டேடாக இருக்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தை வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு தெரியலனாலும் நீங்கள் தெரியாத மாதிரி காட்டிக்காதீங்க. அவங்களுக்காக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிடும். நம்ம அப்பா வந்து நமக்காக இவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, நாமளும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் அவங்களுக்குலாம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தை முன்னாடி ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் கொடுக்காதீங்க. என்னடா எனக்கு ஒன்றுமே தெரியல, என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியலைங்கிற அந்த நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸையும் உங்களோட நெகட்டிவிட்டியும் அவங்களுக்கு முன்னாடி காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட பாசிட்டிவிட்டியே நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தோம்னா, என்கரேஜ் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு கேம் விளையாட பிடிச்சிருக்காது, ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் வாலிபால், ஃபுட்பால், ஏதோ ஒரு கேம் உங்களுக்கு விளையாட பிடிச்சிருக்குன்னா அதில் வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ண ஆரம்பிங்க. நீ விளையாடுமா, நீ பண்ணு, ஸ்டடீஸ் தான் இம்பார்ட்டன்ட் இல்லை, ஸ்போர்ட்ஸும் இம்பார்ட்டன்ட் தான் அப்படின்னு நீங்கள் என்கரேஜ் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் தென் உங்களுக்கு சில பல டிப்ஸும் கொடுங்க. நீ இன்றைக்கி இந்த ஷாட் அடிச்சதுக்கு அந்த ஷாட் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை நீ இப்படி வந்து ஃபீல்டிங் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, டேட் சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லை மம்மி சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளால் அதை சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்த டிப் பார்த்தோம்னா, அப்ரிஷியேட் எஃபர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிக்கணும். தங்கம் நீ பண்ணது சூப்பர் தங்கம், வேறு லெவல் அப்படின்னு நீங்கள் அப்ரிஷியேஷன் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து ஓனாக ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் பில்ட் ஆரம்பிக்கும். நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்ட்டு. சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்காம ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படி விடாதீங்க. நீங்கள் அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்ரிஷியேஷன் பண்ண ஆரம்பிங்க. அவங்க வந்து சூப்பராக அவங்க லைஃப்பை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, அலோ டு ட்ரை நியூ திங்ஸ். உங்கள் குழந்தை ஏதோ ஒரு விஷயம் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா, நீங்கள் பயப்படாமல் ஃபஸ்ட்டு ஓகே நீ பண்ணு அப்படின்னு ஒரு தைரியத்தை நீங்கள் கொடுக்கணும். இல்லை நீங்கள் வந்து பயந்துட்டு வந்து நீ பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ண ஏதாவது ஆகிடும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட கான்ஃபிடென்ட் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து தைரியமாக ஓகே பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அதில் வந்து இறங்கி
எது நடந்தாலும் அவங்க சாதிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க சால்வ் பண்ணலாங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களோட தோலை நீங்கள் எப்பவுமே தட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வேறு எதாவது டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு டக்குனு டிப்ஸில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். திஸ் இஸ் மீராஜ் சைனிங் ஆஃப். டாடா பை பை. ஓடிடிலும் இல்லாத அளவு வெறும் 33 ரூபாயில் ஆண்டு முழுவதும் 3 இடத்தில் விளம்பரங்களுடன் வீடியோக்களை கண்டு ரசிக்கலாம். மேலும் 99 ரூபாயில் 2 இடத்திலும் 199 ரூபாயில் ஒரு இடத்திலும் விளம்பரங்களுடன் 365 ரூபாயில் விளம்பரமே இல்லாமலும் கண்டு ரசிக்கலாம் உங்கள் BS வேல்யூவில்.